ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஓகே, நம்ம இன்னைக்கு ஒரு புது கதை கேட்கலாமா? சரி, சோட்டு மோட்டுன்னு 2 திருடங்க இருந்தாங்களாம். சோட்டு சரியான பயந்தாங்குழியாம். ஒரு கரப்பாம்பூச்சியோ இல்லை எந்த பூச்சியை பார்த்தாலும் ஐயோ பூச்சி பூச்சி பூச்சின்னு பயப்படுவானோ. ஆனால் மோட்டு பயங்கரமான ஒரு தைரியசாலியாம். ஏய் சோட்டு, இதுக்கெல்லாம் பயப்படுற? அதை டப்புன்னு அடிச்சு அப்படி தூக்கி போடுறது கிடையாது. ஒன்னா போய் நானும் ஒரு பார்ட்னரா சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் பட அப்படி சொல்லிட்டு சப்புன்னு அடிச்சு தூக்கி போட்டுருவானா அந்த கரப்பாம்பூச்சி. இவங்க 2 பேரும் திருடுறதையே ஒரு வேலையா வச்சுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அப்படி உக்காந்துட்டு இருக்கும் போது சோட்டு சொன்னானா, நம்ம ரொம்ப திருடுறோம்டா மோட்டு, நம்ம இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேற எதனா ஒரு நல்ல வேலையா பார்க்கணும்டா அப்படின்னானா. மோட்டு சொன்னானா, ஆமாண்டா நானும் அதே தான்டா யோசிச்சுன்னு இருந்தேன், கரெக்டா சொன்னடா நீ அப்படின்னானா. சரி வா, நம்ம 2 பேரும் போய் கங்கையில குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு புது வேலை ஆரம்பிக்கலாம், ஓகேவா அப்படின்னானா சோட்டு. உடனே மோட்டு சொன்னானா, சரிடா அப்படின்னானா. 2 பேரும் கிளம்புனாங்களாம். அடுத்த நாள் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா அப்போல்லாம் ட்ரெயின், ஏரோப்ளேன் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுல்ல, நடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போனாங்களாம். போயிட்டு பாட்டு பாடிக்கிட்டே ஹாப்பியாக போயிட்டே இருக்கும்போது அப்படியே நைட் ஆகிடுச்சான். நம்ம சோட்டு தான் பயந்தாங்குழியில், மோட்டு நைட் ஆகிடுச்சுடா, பயமாக இருக்குதுடா, ரொம்ப பயமாக இருக்குதுடா அப்படின்னானா. அப்போ அவங்க ஒரு வில்லேஜ் வழியாக போகும்போது மோட்டு சொன்னானா, சரி இரு, இங்கே ஒரு வில்லேஜ் இருக்குது, நம்ம இங்கே யார்கிட்டையாவது ஒரு ஹெல்ப் கேட்கலாம், ஒரு நாள் நைட்டு மட்டும் தங்கலாமான்னு கேட்டு வரேன் இரு அப்படி சொல்லிட்டு அந்த வில்லேஜுக்குள்ளே போய் ஒரு வீட்டுக்கு போய் கேட்டானான். அப்போ அந்த லேடி சொன்னாங்களாம், தாராளமாக நீங்கள் இங்கே தங்கலாம், ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படி சொன்னாங்களாம். உடனே 2 பேரும் போனாங்களாம். போனோடனே அந்த லேடி சொன்னாங்களா, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு இலை போட்டு விதமாக சாப்பாடு வச்சாங்களாம். ஒரே ஹாப்பியாக ஆகிடுச்சான் இவங்க 2 பேருக்கும். ஏய் எவ்வளோ சாப்பாடுறா அப்படின்னானா மோட்டு. ஆமாண்டா மோட்டு, நிறைய சாப்பாடுறா அப்படின்னானா சோட்டு. 2 பேரும் நல்லா சூப்பராக மூக்க பிடிக்க சாப்பிட்டு அப்படின்னு ஏப்பெல்லாம் விட்டுட்டு, ஏங்க சூப்பர் சாப்பாடுங்க, தேங்க்ஸுங்க அப்படின்னாங்களா அந்த லேடி கிட்ட. அந்த லேடி சொன்னாங்களா, ரொம்ப சந்தோஷம், இப்போ வாங்க நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, நீங்கள் அங்கே போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு காலையில் நீங்கள் கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னாங்களாம். இதோ வந்துட்டோன்னு சொல்லிட்டு இவங்க பேக் எடுத்துக்கிட்டு 2 பேரும் நடந்து வந்தாங்களாம். அந்த லேடி பக்கத்தில் ஒரு ஹட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த ஹட்டில் விட்டாங்களாம். பார்த்தா அந்த ஹட்டில் 2 பெட் இருந்துச்சான். 2 பேருக்கும் ஒரே ஜாலியாக ஆகிடுச்சான். எவ்வளோ கம்ஃபர்டபுளான வீடு, எவ்வளோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிக்கிட்ட தேங்க்ஸுங்க அப்படின்னோடனே அந்த லேடி சொன்னாங்களாம், எல்லாம் ஓகே, ஆனால் மறந்துடாதீங்க, நம்ம வில்லேஜோட ரூல்ஸை மீறினீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னாங்களாம். ரூல்ஸா, என்னது அது அப்படின்னானா சோட்டு. உடனே மோட்டு சொன்னாங்கன்னா, என்னங்க ரூல்ஸு, நீங்களும் ரூல்ஸ்லாம் ஒன்றுமே சொல்லலைங்க அப்படின்னானா. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்தப்போவே நான் சொல்லியிருந்தேனே, ஒருவேளை நீங்கள் கவனிக்கல போல இருக்கு. சரி இதோ இன்னொரு தடவை சொல்கிறேன், நீங்கள் இங்கே நல்லா தூங்கலாம், நல்லா சாப்பிட்லாம், ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது, இந்த கொரட்டை மட்டும் விடக்கூடாது அப்படின்னு. உடனே 2 பேரும் மூஞ்சி பார்த்துக்கிட்டாங்களாம். சோட்டு உடனே மோட்டு கேட்டாங்க, மோட்டு கொரட்டை விடுவியாடா அப்படின்னு. மோட்டு சொன்னாங்க, சீச்சி நான்லாம் கொரட்டெல்லாம் விட மாட்டேன்டா. சோட்டு நீ கொரட்டை விடுவியாடா அப்படின்னு கேட்டான். சே நானாவது கொரட்டதையாவது? இல்லைங்க, நாங்கள் 2 பேரும் கொரட்டை விட மாட்டோங்க, கண்டிப்பாக நாங்கள் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னாங்களாம். உடனே அந்த லேடி சொன்னாங்க, அப்புறம் என்ன, நல்லா தூங்குங்க, பாய் குட் நைட் அப்படின்னு போன உடனே இந்த மோட்டு எங்க ஒரே ஒரு டவுட்டு, அப்படி நாங்கள் கொரட்டை விட்டுட்டோன்னா நீங்கள் என்னங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு. உடனே அந்த லேடி சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லை, எங்கள் ட்ரைபல் வில்லேஜ் தானேங்க இது, எங்கள் சீஃப்க்கு கோவம் வந்துருச்சுன்னா அவர் உங்கள் தலையை வெட்டிடுவார், அவ்வளோதான் அப்படின்னா. என்னது தலையை வெட்டிடுவாங்களா, என்னங்க பனிஷ்மெண்ட் இது? ஆமாங்க, அதுதான் எங்களோட ஊர் வழக்கம் அப்படின்னாங்களாம் அந்த லேடி. சரிங்க, நாங்கள் யாரும் கொரட்டையெல்லாம் விட மாட்டோம், சும்மா கேட்டுக்கிட்டோம் அப்படின்னாங்களாம் சோட்டு. சரி ஓகே குட் நைட்டுன்ட்டு அந்த லேடி கிளம்பிட்டாங்க. அப்புறம் 2 பேரும் போய் அப்படியே படுத்து உடனே சோட்டு கேட்டானா, மோட்டு கொரட்டை விட்டுறாதடா அப்படின்னா. இல்லடா நான் ஒழுங்கா கம்முன்னு படுத்துறேன்டா, நீயும் பத்திரமா படுறா, கொரட்டை விட்டுற போடுறா சோட்டு அப்படின்னா மோட்டு. இல்லை நானும் ஒழுங்கா தூங்குற சொல்லிட்டு 2 பேரும் அப்படியே தூங்கினாங்களாம். தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு சோட்டுக்கு அப்படியே தூக்கம் வராததால் அப்படியே படுத்துட்டே இருந்தானா ஒரு சத்தம் வந்துச்சான். டொக் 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 டொக், கொரட்டை விடாதீங்க, நல்லா தூங்குங்க,
கொரட்டை விடாதீங்க, நல்லா தூங்குங்க அப்படின்னு. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோட்டு அப்படியே யோசிச்சு பார்த்தா அங்கே ஒரு வாட்ச்மேனை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்களாம். அந்த வாட்ச்மேனுக்கு என்ன வேலையா, இந்த வில்லேஜை சுற்றி சுற்றி வரணுமா, எங்கேயாவது கொரட்டை சத்தம் கேட்டோன்னா அவங்கள போய் இந்த சீஃப் கிட்டக்க சொல்லிடணுமா. இதுதான் அவரோட வேலையாம். இப்போ அவர் அப்படி சுற்றி வந்துட்டு இருந்தாராம். சோட்டு வந்து அப்பா மோட்டு நல்லா தூங்குறான், நம்மளும் நல்லா தூங்குவோம், நான் யாரும் கொரட்டை விடல சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டான். அந்த வில்லேஜே சைலண்ட்டாக இருந்துச்சான். இந்த வாட்ச்மேனும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டாரான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திரும்ப அந்த வாட்ச்மேனு அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு டொக் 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 டொக், கொரட்டை விடாதீங்க, நல்லா தூங்குங்க அப்படின்னு ஒரு ரவுண்டு வந்துட்டு இருந்தாராம். இப்போ சோட்டுக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். என்ன சத்தம்? நம்ம மோட்டு கொரட்டை விடுற சத்தம். ஐயோ, இவன் என்னடா கொரட்டை விடுறானேன்னு சொல்லிட்டு சோட்டு குடு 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 குடுன்னு ஓடினானா. டே மோட்டு எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துடுறான்னா மோட்டு சுத்தமா கண்டுக்கவே இல்லையா. அவன் பாட்டு அப்படின்னு கொரட்டை விட்டுட்டு இருந்தானா. சோட்டுக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியாக அடிச்சான். ஐயோ, இந்த வாட்ச்மேன் வேற பக்கத்தில் வந்துட்டேன்னா மாட்டிக்குவோமே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மோட்டு எழுந்துடா எழுந்துடா எழுந்துடான்னு அவனை தள்ளி தள்ளி எழுப்பி பார்த்தானா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாட்ச்மேனோட குரல் நல்லா கேட்க ஆரம்பிச்சிருச்சான். சோட்டுக்கு பயம் தாங்க முடியலையா. அப்படியே ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தா அந்த வாட்ச்மேன் கிட்ட வந்துட்டு, என்ன இங்கே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தாராம். வந்து பொறுமையாக அந்த ஜன்னல் கிட்டக்க அப்படி காதை வச்சு கேட்க போகும்போது கடகடன்னு சோட்டு வந்து ஒரு ஐடியா பண்ணானா. ஆஹா, நம்ம ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்கு நம்ம எதனா ஐடியா பண்ணணும், என்ன பண்ணுறது அப்படி யோசிச்சுட்டு இருந்தானா. அந்த வாட்ச்மேன் வேற, என்னது இது கொரட்டை சத்தம் மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம சோட்டு என்ன பண்ணானா, டம்மக்கு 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 டம் டம் டம்மக்கு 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 டம் டம் டம்மக்கு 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 டம் டம்னு பாடின உடனே நம்ம வாட்ச்மேனுக்கு சூப்பர் பாட்டா இருக்குது, ஆனா இவர் ஏன் இந்த நேரத்துல பாடுறாரு, சரி சூப்பரா இருக்குது இந்த பாட்டு, நம்மளும் பாடலாம் அப்படின்னுட்டு கிளம்பிட்டாரா. அங்கேருந்து கொரட்டை இல்லை பாட்டு தான் அப்படின்னு அவர் என்ன பண்ணாரா, அந்த குச்சி எடுத்துக்கிட்டு டம்முக்கு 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 டம் டம் டம்முக்கு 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 டம் டம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு ரவுண்டு போயிட்டு இருந்தாராம். அவர் போயிட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒரு வீட்டில் ஒரு அம்மாக்கும் ஒரு அப்பாவுக்கும் இந்த பாட்டு சத்தம் கேட்டுச்சான். சூப்பராக இருக்கே இந்த பாட்டு அப்படி சொல்லிட்டு அவங்களும் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சாங்களாம். அவங்க பாடுறத கேட்டு அவங்க பசங்களும் பாட ஆரம்பிச்சாங்களாம். இப்படியே ஒருத்தவங்களா இந்த பாட்டை கேட்டு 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 அந்த ஊரில் எல்லாரும் இந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த வில்லேஜோட சீஃபுக்கு இந்த பாட்டு சத்தத்தை கேட்டு தூக்கம் கலைஞ்சு போய் வந்து என்ன சத்தவங்க அப்படின்னாராம். உடனே எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்களாம். அப்படியே பேசாம இருந்தாங்களாம். உடனே அந்த சீஃப் வெளில வந்துடும். யாராவது சத்தம் போடுறது, என்ன சத்தவங்க அப்படின்னாராம். உடனே ஒரு குட்டி குழந்தை ஓடி வந்துச்சான் அந்த சீஃப் கிட்ட. வந்து நாங்கள்லாம் ஹாப்பியா பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னுச்சான். உடனே அந்த சீஃப் கிட்ட என்னது அப்படின்னாராம். ஆமா கேக்குறீங்களா அப்படின்னுட்டு டமக்கு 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 டம் டம் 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 அப்படின்னுச்சான். உடனே அந்த சீஃபுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருச்சான். சூப்பரா இருக்கு இந்த பாட்டு, நானும் பாடுறேன் வாங்க அப்படின்னுட்டு அவரும் என்ன பண்ண ஆரம்பிச்சாரா, இந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாராம். டோமுக்கு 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 டம் டம் டோமுக்கு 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 டம் டம் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் ஹாப்பியாக இருந்துகிட்டே இருந்தாங்களாம். காலையில் ஆயிடுச்சான். உடனே அந்த சீஃப் வந்து யார் அந்த பாட்டு பாடினாங்களோ அவங்கள வர வைங்கன்னு சொல்லி அந்த வாட்ச்மேன் கிட்ட சொன்னாராம். அந்த வாட்ச்மேன் போய் சோட்டுவை எழுப்பி கூட்டிகிட்டு வந்தாராம். சோட்டு ஒரே பயந்துக்கிட்ட போனானா. போயிட்டு கூப்பிட்டீங்களா சார் அப்படின்னானா. உடனே அந்த சீஃப் சொன்னாராம், ஆமாம் இங்கே வா அப்படின்னாராம். உடனே சோட்டு கிட்ட போட்டு சொல்லுங்க சார் அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை சூப்பராக இருந்துச்சு உன் பாட்டு, இந்தா அதுக்காக உனக்கு ஒரு ப்ரைஸ் வச்சுக்கோ அப்படின்னு ஒரு பேக் ஃபுல்லாக கோல்டு காயின்ஸ் கொடுத்தாராம். சோட்டுக்கு நம்பவே முடியலையா. அடடா
என்னடா இது அப்படி சொல்லிட்டு, ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, பயந்துட்டேங்க நான் வேற, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னோடனே சீஃப் சொன்னாராம், சூப்பராக இருக்குதுப்பா உன் பாட்டு, போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்டுட்டாராம். சோட்டுவும் குடு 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 குடுன்னு போய் அந்த ஹட்டில் மோட்டோ எழுப்பினானோ, மோட்டோ எழுந்துடுறா, நீ என்னெல்லாம் நைட்டு பண்ணியிருந்த தெரியுமா, கேளு அப்படின்னு ஒன்று மோட்டோ எழுந்தானா. விடிஞ்சிச்சா அப்படின்னா மோட்டோ, விடிஞ்சிருச்சு எழுந்துடுறா அப்படின்னானா சோட்டு. உடனே மோட்டோ எழுந்து, என்னடா அப்படின்னு நைட்டு நடந்தது எல்லாத்தையும் சொன்னானா. அப்புறம் அந்த சீஃப் கொடுத்த கோல்ட் காயின்ஸை காட்டினானா மோட்டு கிட்டக்க. 2 பேருக்கும் ஒரே ஹாப்பியாக ஆகிடுச்சான். பாத்தியா அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஜாலியாகிட்டு போய் திரும்ப அந்த சீஃபை தேங்க் பண்ணிவிட்டு அந்த ஊர்லேருந்து ஹாப்பியாக போய் அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தாங்களாம். அந்த ஊர்லேயும் எதனா ஃபங்க்ஷன்னாலோ இல்லை எதனா ஒரு ஹாப்பி ஒரு நாளாக இருந்தாலோ அவங்க பாடுற பாட்டு என்னவா இருந்திருக்கும், டொமுக்கு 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 டம் டம், டமுக்கு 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 டம் டம். ஓகே, நீங்களும் இதுலேருந்து என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? நம்ம கெட்டது செய்யக்கூடாது. நம்ம அந்த மோட்டு சோட்டு திருடின மாதிரி நம்மளும் திருடிட்டு இருந்தோன்னா, இல்லை பேடாக இருந்துட்டு இருந்தோன்னா காட் நம்மளை பிளெஸ்ஸே பண்ண முடியாது. நம்ம நல்ல பிள்ளைங்களா இருந்தோன்னா எப்படி நம்மளுக்கு அந்த கோல்டு காயின்ஸ் கிடச்சிச்சு சோட்டு மோட்டுக்கு, அது மாதிரி நம்மளுக்கும் காட் நிறைய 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 கிஃப்ட்ஸ் கொடுப்பாரு. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று, சோட்டு எப்படி அவன் ஃப்ரெண்டை காப்பாற்றினான், ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தான், அது மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக கைண்டாக கேரிங்காக இருக்கணும் எப்போவுமே. சரியா? ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? இன்னொரு கதை உங்களுக்கு இந்த கதைங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. பாய்.